இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. இப்ப யாருக்கு வீடு? எங்க 2 பேருக்கும் தான். இவன் என்ன கொண்டு தூக்கி போடுறான். இல்லை என்னல கூத்துது? உங்களுக்கு என்ன இங்க குறை? இல்லை ஆராய்ச்சி ஏதாச்சும் சொன்னாவுல? சச்ச, இந்த வீட்ல யாருன்னு எங்களை என்ன சொல்ல போறா? கல்யாணம் ஆயிட்டா அவங்கவங்க தனியா இருக்கிறது தானே நல்லது. இங்க இருந்தா உனக்கு தானே வீண் சிரமம். எனக்கு சிரமம்னு 6ல சொன்னா உனக்கு? சச்ச, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. என்ன பேச்சுது? மருமோன என்ன இது? என் மகனுக்கு என்ன சிரமம் இருக்க போகுது? அவனை பொறுத்த வரைக்கும் தங்கச்சி எல்லாம் கூட இருக்கணும்னு ஆசைப்படுவான். தங்கச்சி எல்லாம் கூட இல்லைன்னா தான் சிரமம் அவனுக்கு. என்னல? ஐயோ மாமா, சிரமம்லாம் இல்லை மாமா. ஊர்ல இருந்து எங்க அப்பா அம்மாலாம் வந்து தங்குவாங்க. அவங்களுக்கு தனி வீடா இருந்தா தர்ம சங்கடம் எதுவும் இருக்காது. அது மட்டும் இல்லாம நான் எங்கேயாவது வெளியூருக்கா போறேன். இதோ இங்க இருக்கிற 3வது தெருக்கு தானே, அதான். இல்லை உங்க அப்பா அம்மா இங்க வந்து தங்கறதுல எங்களுக்கு என்ன சங்கடம்? இல்லை இங்க யாருக்கு இங்க தர்ம சங்கடம்? அவங்கள பாத்துக்கிட்ட நான் இருக்கேன். இதோ பரணி இருக்கா. ஒரு நாள் இல்ல, ஒரு வாரம் இல்ல, ஒரு மாசம் இல்ல, ஏன் 1 வருஷம் கூட இங்க தங்கினா அங்க 6 என்ன சொல்ல போதா? இது என்ன புது பேச்சு? அண்ணே ப்ளீஸ்ண்ணே, சரின்னு சொல்ல. இல்லை நீ கிளம்பி வா, டைம் ஆகுது. நல்லா ஏய், ஏ ரத்னா, உடனே அழாதடி. அவனை பத்தி உனக்கு தெரியாதா? இப்படி பதிலே சொல்லாம போனா என்னட்டி அர்த்தம்? அவன் என்ன நினைக்கிறான்னு நான் உனக்கு கேட்டு சொல்றேன். நீ தைரியமா இரு. அது மட்டும் இல்ல, அவனை எப்படி சம்மதிக்க வைக்கணும் எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அவன் கிட்ட பேச வேண்டியதை நான் பேசுறேன். நீ தைரியமா இரு, சரியா? போயிட்டு வரேன். வர அறிவு. நான் தான் சொன்னேன்ல அண்ணன் ஒத்துக்காதுன்னு. இப்ப பாருங்க வந்து முடியாதுன்னு சொல்ல போது எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அண்ணன் அப்படித்தான் சொல்லும். அண்ணன் ஒரு முடிவு எடுத்துட்டா அந்த முடிவு பண்ணதுதான். பத்தாததுக்கு உன் வாழ்க்கையில என்னென்னவோ நடக்குது. அந்த பயம் அண்ணனுக்கு இருக்காதா என்ன? ஏன் இசக்கி வாயை மூடிட்டு இருக்க மாட்டியா? பழைய கதையெல்லாம் எதுக்கு பேசிட்டு இருக்க? ரத்னா, அதான் பரணி சிஸ்டர் பேசுறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல.